ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது எப்படி ஒரு வீடியோவை எப்படி காலர் டியூன் ஆக்கின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு ஆப் தேவைப்படுது. அந்த ஆப் பேர்னா விவாங். அது உங்களுக்கு நான் கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி தான் நீங்கள் ப்ளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஆப்பில் நான் போய்க்கிறேன். போனது இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ நான் பார்க்குறேன் நிறையா ரிங்டோன்ஸ் நான் வச்சுருக்கேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் அந்த ரிங்டோன் ப்ளே பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ நான் அந்த ரிங்டோனை உங்களுக்காக ரிமூவ் பண்ணுறேன். ஸோ கான்டெக்ட் வைஸாகவும் வச்சுக்கலாம் நீங்கள். அதையும் நான் டெலீட் பண்ணுறேன். ஸோ இப்போ என்கிட்ட ரிங்டோன் எதுவும் இல்லை. ஸோ மெயின் ரிங்டோன் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட் ஆப்ஷன் அது கிளிக் பண்ணிக்கிறேன் நான். ஸோ நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் வீடியோ அப்படி இல்லைனா கேலரியில் இருக்கிற எதாவது டவுன்லோட் பண்ண வீடியோ அப்படி இல்லைனா அவங்க கொடுத்துருப்பாங்க அந்த ஆப்லேயே, அதுவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இங்கே நிறையா லாங்குவேஜஸ் இருக்குது, பார்க்குறீங்க என்னென்ன லாங்குவேஜஸ்னு. ஸோ நம்ம தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ மாற்றிக்கிட்டே இருக்கேன் நான். ஸோ சரி அப்படின்னா நீங்கள் சென்டரில் கரெக்டாக அமுக்கணும். ஸோ நான் இப்போ காலர் டியூனாக போட போகிறேன். எப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப், அதுக்கப்புறம் லைக், அதுக்கப்புறம் ப்ளூ கலரில் ஒரு காலர் டியூன் இதுக்கு பார்க்குறீங்க. அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு இப்போ ரிங்டோன் ஆயிடுச்சு அந்த சாங்கு, வீடியோ சாங். ஸோ லோடிங் வீடியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டுங்க. இப்போ லோட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரிங்டோன் ஆகிடுச்சு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கான்டாக்ட் வைஸ் யார் கால் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த சாங் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லாேருக்கும் இதே ரிங்டோன்ஸ்னால் மெயின் ரிங்டோன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ரிங்டோன் வேணுமோ, தமிழ்னா தமிழ், அப்படி இல்லைனா வேறு லாங்குவேஜ் அப்படின்னு சூஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் தில்லுக்கு துளி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் சீயிங் திஸ் வீடியோ.